உங்க வீட்டில் இருக்கிற ஓல்டு வாஷிங் மிஷினை ரீப்ளேஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு பட்ஜெட் பத்தி யோசிச்சுட்டு போஸ்ட்போன் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த நியூஸ் உங்களுக்கு தான். ராஜன் கோ வாஷிங் மிஷின் EMI மேல நடந்துட்டு இருக்கு. வாஷிங் மிஷின் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ₹15,990. செமி ஆட்டோமேட்டிக் வேணுமா, டாப் லோட் வேணுமா, ஃப்ரண்ட் லோட் வேணுமா, இல்லைன்னா லேட்டஸ்ட் வாஷர் ட்ரையர் மாடல் வேணுமா? உங்க பட்ஜெட்க்கு சூட்டபிளான வைட் ரேஞ்ச் ஆஃப் ஆப்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. EMI முன்பணம் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ₹599. அதாவது ஒரு பெரிய அமௌண்ட் பே பண்ண தேவையில்லை. ஈஸி EMI ஆப்ஷன்ஸோட உங்க ட்ரீம் வாஷிங் மிஷினை உங்க வீட்டுக்கு கொண்டு போங்க. லாங் டர்ம் EMI ஸ்கீம்ஸ், எக்ஸைட்டிங் கேஷ்பேக் ஆஃபர்ஸ் அண்ட் லீடிங் பிராண்ட்ஸ், இது எல்லாமே ஒரே இடத்துல. இன்னும் சர்ப்ரைஸ் இருக்கு. செலக்டட் மாடல்ஸ் வாஷிங் மிஷின் வாங்கும்போது மிக்ஸி, குக்கர், கிரைண்டர், ஸ்டாண்ட் இது மாதிரியான அட்ராக்டிவ் கிஃப்ட்ஸும் கிடைக்கும். ஸோ பட்ஜெட் பத்தி யோசிக்காம உங்க ட்ரீம் வாஷிங் மிஷினை ஈஸி EMIல ராஜன் கோல வாங்கிட்டு போங்க.